ശ്രീ കൃഷ്ണ ശ്രീ കൃഷ്ണ ശ്രീ കൃഷ്ണ ശ്രീ കൃഷ്ണ ഗുരുർബ്രഹ്മാ ഗുരുർവിഷ്ണു ഗുരുർദേവോ മഹേശ്വരഃ ഗുരുസാക്ഷാത് പരം ബ്രഹ്മ തസ്മൈ ശ്രീ ഗുരവേ നമഃ തസ്മൈ ശ്രീ ഗുരവേ നമഃ ഹരി ഓം തത്സ ശ്രീമദ് ഭഗവത്ഗീത ഭഗവാൻ ശ്രീകൃഷ്ണനാലയേ സാക്ഷാത്ത് നാരായണ ഭഗവാനുടെ വായാല പേസി സ്വല്ലപ്പെട്ട അമൃത വാക്കുകൾ ഇതിൽ രണ്ടാവത് അധ്യായത്തിൽ നാം ഇപ്പോൾ നാലാവത് ശ്ലോകം വരയ്ക്കും പാർട്ടി മുടിച്ചിരിക്കും. സംസാരമനെ വ്യാധിനാല് കഷ്ടപ്പെടുന്ന ഒരു മനുതനക്ക് ഭഗവത്ഗീത മരുന്ന്. സംസാരമനെ വ്യാധി ഇല്ലെന്ന് യാരും ചൊല്ല മുടിയാതെ ജ്ഞാനം അടയഞ്ചതുക്ക് അപ്പുറമെന്നാ ജ്ഞാനികൾ ചൊല്ലാം. തവരെ പൊതുവാ നമ്മൾ പുറക്കുമ്പോഴെല്ലാം അജ്ഞാനികളെ തന്നെ പുറന്തോം. അതിനാല് എനിക്ക് ഇപ്പിപ്പെട്ട ഒരു അജ്ഞാനം ഇരുക്ക് അജ്ഞാനത്തിനാല പുറന്തേൻ പുറന്നതിനാല സുഖ ദുഃഖങ്ങളെന്നെ ഇന്ന് വിളയാട്ട ഇതിലോ തിരുമ്പി തിരുമ്പി ഔട്ടാകരെ അപ്പുറം ജയിക്കരെ ഔട്ടാകരെ ജയിക്കരെ ഇവിടെ എല്ലാം മാറി മാറി ഇതെല്ലാം എന്ന ഇത് തേവയാ അപ്പടനെ ഇതിലൂടെ സത്യത്തിന് ഉണർന്ന പേര് ജ്ഞാനം. അതില്ലാമേ ഇരുന്ന് പോകുന്നത് വാഴ്ന്ന് ഇറന്ന് പോകുന്നത് പേര് അജ്ഞാനം. അതിനാല് അജ്ഞാനം എന്നത് എല്ലാവർക്കും ഇരുക്ക് അധിക പേര് സംസാരം. അപ്പോൾ അർജുനനും എല്ലാ തെരുമകൾ ഇരുന്നും അന്ത സന്ദർഭത്തിൽ യുദ്ധം ചെയ്യണം അവനുടെ കടമേ ചെയ്യണേ സന്ദർഭത്തിൽ വന്നപ്പോൾ ദുഃഖപ്പെടുറാം. ചെയ്യ വേണ്ടിയ സ്വധർമ്മത്തിന് ചെയ്യ മാട്ടേൻ നാളെ ചെയ്യ മുടിയാതെ പലവിധം ആർഗ്യുമെൻ്റ് പണി അതുക്കപ്പുറം തിരുമ്പി കൊഞ്ച നേരം സൈലൻ്റ് ആയിട്ടാണ്. അമ്പു വില്ല് എല്ലാം എടുത്തിട്ട് കീഴെ വെച്ചിട്ട് രഥത്തിൽ അപ്പടി ഉക്കാന്നിരിക്കേ ഡിപ്രസ് ആയിട്ടാണ്. കവല രൊമ്പ മിഞ്ചു പോട്ടി ശോകമാ വരതെ കണ്ണില ജലം വരതെ ദുഃഖപ്പെടുറാം. അപ്പടിപ്പെട്ട അർജുനൻ വന്ന് കൊഞ്ച നേരം ഉക്കാന്നതക്കപ്പുറം തിരുമ്പിയും പേശ തുടങ്ങിനാർ. നാലാവത് ശ്ലോകത്തിൽ പാത്തോം അങ്ങനെ തിരുമ്പി അർജുന ഉവാച്ചാന് വന്നിച്ച് അങ്ങേ എന്നാ സൊല്றாருന്ന ഭഗവാൻ അതിക്ക് മുന്നാടി இந்த നാലാവത് ശ്ലോകം അർജുനന് പേശനതിക്ക് മുന്നാടി ഇവൻ ഇപ്പടിയേ പേശാമേ ഗമ്മനിരുന്നിട്ടാ വേല നടക്കാതെ യുദ്ധഭൂമിയിൽ എല്ലാവരും തയ്യാറാ നിന്നിരിക്കും. അതിനാല ഇപ്പം ഇവൻ വന്ന് ഒരു കൊഞ്ചം എനിപ്പ് വിട്ടുണ്ടാവും. അതിൽ എന്നാതാ നനച്ചുകരാ ഇവനോ മുടിവാ ചൊല്ല മാറ്റാം. എന്നാ പണ്ടാം നീ ചൊല്ലു അന്ന് ചൊല്ലിട്ട് അധികം കേൾക്ക മാറ്റാം. എനക്ക് തരില നീ ചൊല്ലനെ ചൊല്ല മാറ്റാം. അവനക്ക് ദുഃഖം വന്നിച്ച് മാത്രം തരും. ദുഃഖത്തിൽ ഇപ്പോൾ എന്നും പണ മുടിയിലേനെ ബലഹീനമായി ഇരിക്കാം ദീനാവസ്ഥ. ஆனா இதுக்கு எனக்கு ஏதாவது வழி நீ சொல்லுவியா சொல்லுன்னு கேட்கலன்னா பகவான் வந்து எப்படி சொல்லுவார்? அதனால் அவர் பேசுறதில்லை. ஆனால் இப்படி விட்டுட்டா இவனும் பேசாமல் இருப்பான். அதனால் பிரயோஜனம் இல்லை, டைம் வேஸ்ட்டாக போகும். அங்கே லட்சக்கணக்கில் மக்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க யுத்தம் செய்கிறதுக்காக. அதனால் பகவான் வந்து அவனை வந்து கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணுறார். ஓகே கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி அங்கே ஒரு ஸ்லோகத்தில் பகவான் வந்து திட்டிட்டார். க்ஷுத்ரமான நீச்சமான அல்பமான இப்படிப்பட்ட ஒரு மனோபாவம் வீக்னஸ் இப்படி இப்படி உன்ன மாதிரி இருக்கிற வீரனுக்கு வரலாமோ? எங்கேருந்து வந்துச்சு? நீ ஆம்பளி இல்லையா? அப்படி சொன்னதுக்கப்புறம் அவன் இப்போ இல்லை நான் ஆம்பளை இல்லைன்னு சொல்லணுமா? எப்படி தான் ஒத்துக்குவான், எப்படி சொல்லுவான்? அதுக்கு முன்னாடி வரைக்கும் பரம வீர சக்கர விருது வீர எல்லாம் வாங்கியிருக்கிற அர்ஜுனன் பகவான் இப்படி சொல்கிறாரே. அப்புறம் நான் என்ன பண்ண பேசிதான் ஆகணும். பேச தொடங்கிட்டேன். அந்த பேச்சு பேசும்போது என்ன அர்ஜுனா என்ன கிருஷ்ணா மதுசூதனா நீ புரிஞ்சுக்காமல் இருக்கிறியே,
என்னோடய நிலைமை உனக்கு புரிய மாட்டேங்குது, இப்படி தான் லோகத்தில் மக்கள் எல்லாரும், என்னோடய நிலைமை உனக்கு புரியாது, என்னோடய நிலைமை உனக்கு தெரியாது இப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறோம். அவங்கள வந்து நான் சொல்கிறது உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ கெட்ட மாட்டேங்க ஏற மாட்டேங்க ஃபைன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்படி தான் போகும். இப்போது நம்மளை நம்மளை புரிஞ்சுக்கிறது இந்த லோகத்தில் இது எப்பவுமே இப்படி தான் இருக்கும், சண்டையாக தான் இருக்கும். அதனால் பகவான் சொல்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரையும் படித்து நம்மளுக்காக ஒரு புஸ்தகம் கொடுத்து வேதமனே மேனுவல் கொடுத்துட்டு இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்தப்பா கொடுங்க எப்படி இருக்கணும்னு அதையும் நம்ம கவனிக்காமல் நீ சொன்னது கரெக்டாக நான் சொன்னது கரெக்டாக நம்ம வாதனம் பண்ணிகிட்டே இருந்தால் இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவு நல்ல ஒரு பிரயோஜனமே அடைய முடியாது. அதனால் எப்படி என்னுடைய பூஜிக்கத்தக அரகத்தை தக்கவங்களுக்கு மேலே அம்பு விட்டுட்டு அவங்களை கொலை பண்ணுற சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ராட்சசர்கள் சம்ஹாரம் பண்ண, என்னை வந்து குருவனின்னு தாத்தா மேல அம்பு விட சொல்கிற, நல்லா இருக்க இது அப்படி பேசினார். பேசிட்டு இன்றைக்கி 5வது ஸ்லோகத்தில் என்ன பேச போகிறாருன்னு பார்க்குறோம். அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் பேச்சிலேயே அழுவு கொண்டு வரணும் இல்லையோ, அழுந்துட்டே சொன்னால் அடுத்தவங்க கொஞ்சம் நம்ம நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அதனால் முதல்ல குழந்தை வந்து அடம் பிடிச்சி கொஞ்சம் கத்தி அப்படியெல்லாம் பேசும், அதுக்கப்புறம் நம்ம வாங்கி கொடுக்கல செய்யலை அப்படி இப்படின்னு திட்டிட்டா அழுந்துட்டே பேசும். அதனால் இந்த ஸ்லோகம் கொஞ்சம் அழற மாதிரி ராகம் மாற்றணும். வியாச பகவான் வந்து அப்படி ராகத்தின் மாற்றி குரு நகத்வாஹி மகானுபாவான் ஶ்ரேயோ போக்தும் பைக்ஷமபீஹ லோகே, ஹத்வார்த காமாம்ஸ்து குருனி ஹைவ, புஞ்சீய போகான் ருதிர பிரதிக்தான். என்னை ரொம்ப இப்படியெல்லாம் திட்டிட்டு என்னோடய கவலை நின்னும் ஏற்றாது கிருஷ்ணா, நான் ஒன்றும் அவ்வளோ மட்டும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஹ லோகே இந்த லோகத்தில் நான் இந்த வார்த்தைகள் ஸ்லோகத்தில் அங்கெங்கிருந்து எடுத்தால் தான் அதை அன்வயம் படுத்த முடியும் சொல்ல முடியும். அதனால் உங்களுக்கு தேடுறது கஷ்டமாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம், நான் இங்கே சொல்கிறது கேளுங்கோ, ஸ்லோகம் படித்தாச்சு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்கோ சரியா, அப்புறம் ஏதாவது வார்த்தைகள் ஏதிக்கிறதுன்னா ஏதிக்குங்கோ பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னு. இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த அன்வயம் அன்வயம் எப்படியாவது சொல்லலாம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் ஒரு சென்டென்ஸ்னு வந்து நீங்கள் கர்த்தா முன்னாடி சொல்லலாம் கர்மா அப்புறம் சொல்லலாம், எதி மாற்றி சொன்னாலும் சம்ஸ்கிருதத்தில் ப்ராப்ளமே இல்லை, அதுதான் அந்த பாஷையோட பெருமை. ஆனால் வேறு பாஷையில் அப்படி சொல்ல முடியாது, முக்கியமாக இங்கிலீஷில் சொல்ல முடியாது. அதனால் இந்த லோகத்தில் இஹ லோகே ஓகே பைக்ஷம் போக்தும் அப்பி பிச்சை எடுத்துக்கிட்டு சாப்பிட்றதே சாப்பிட்டா கூட ஹி ஸ்ரேயா ஹி என்ன உண்மையா இண்டீட் ஓகே நிஜமாக சொன்னால் இந்த யுத்தம் பண்ணுறதுக்கு பதிலாக நான் வந்து எனக்கு ராஜ்யம் வேண்டாம் போகங்கள் வேண்டாம் நான் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு சாப்பிட்றேன் என்றார். பார்த்தீங்களா எந்த நிலைக்கு வந்துட்டான், எந்த நிலைக்கு வந்துட்டான், அவங்களே பிச்செடுக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு துரத்திட்டாங்க காட்டுக்கு போய் அவ்வளோ நாள் இருந்தேன். சரி இப்போ அது முடிஞ்சு போச்சு, இப்போவது நீ தர்மம் பக்கம் நீ இருக்க தர்மத்துக்காக யுத்தம் பண்ணுற நான் நினைக்கிறவன் திரும்பி இந்த மாதிரி ஆகலாமோ, எதுக்காகிட்டா கேவலம் பந்துகள் பார்த்ததுனால குரு தாத்தா மேலே இருக்கிற அபிமானத்தினால ராகத்தினால. அதனால் நம்ம துக்கத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன சொன்னோம் முதல் நாளிலிருந்து ராகம், ராகம் இருந்தால் சோகம் வரும் மோகம் ஏற்படும் அது தொடங்கும். அந்த மோகம் என்ன பண்ணுவோன்னா
ஆ கண்டினியூ கண்டினியூ நல்லா இருக்கே, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மத்துக்கு போ, ட்ராமா முடியலையா, இப்படி அனுப்பிச்சுட்டே இருக்கும், அதுக்கு பேர் மோகம். ஒரு நிமிஷம் நின்றுட்டு என்ன இது அசல் இல்லை, இதெல்லாம் எனக்கு தேவையா, இதெல்லாம் உண்மையா, இது எதுவுமே சத்தியமாக தெரியலையே, இப்படியே நீ சிந்தனை பண்ண வேண்டாமோ, புத்தி இருக்கிற மனிதனை பண்ண மாட்டான். எப்போ பண்ணுவான்னா இதுக்கு பண்ணுறான், அர்ஜுனன் பண்ண போகிறான், அடுத்த ஸ்லோகத்தில் பண்ண போகிறேன். இதோ உங்களை மாதிரி குரு கிட்ட வந்து உட்காந்து பகவத்கீதை சொல்லித்தாங்க, நாங்கள் கேட்குறோம், அவனும் கேட்க போகிறான். இனிமேல் தான் பகவான் குரு ஆயிடுவார். சரியா? அதனால் எனக்கு ஐ வில் லிவ் ஆன் ஆர்ம்ஸ், ஆர்ம்ஸ்னால் பிக்ஷம் எடுத்துக்கிட்டு சாப்பிட்றது. பைக்ஷம் பிக்ஷான்னா ஒருத்தர்கிட்ட வாங்கி சாப்பிட்றது, பைக்ஷம்னா அஞ்சாறு இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவாங்கல்ல அந்த காலத்தில், பிக்ஷன் அப்படி இல்லை, யாரோ ஒருத்தரே வந்து சுவாமி நான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு பிக்ஷை கொடுத்து அது ஒருத்தர்கிட்ட. பைக்ஷம்னா பல இடத்துல பல பல விதமான அர்த்தம். ஓகே, அது ப்ளூரல், அவ்வளோதான். இங்கே நான் ஒரு விஷயம் சொல்லணும் இந்த வார்த்தை முன்னாடி. பிக்ஷன் இது வந்து சாஸ்திரம் வந்து என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுன்னா பிரம்மச்சாரி பிக்ஷை வாங்கி சாப்பிட்லாம், அப்புறம் வானப்பிரஸ்தனா காட்டுக்கு போனவங்களும் அந்த காலத்தில் காட்டு போனவங்களும் பிக்ஷை வாங்கி சாப்பிட்லாம், சந்நியாசி பிக்ஷை வாங்கி தான் சாப்பிட்லாம். அப்போ சமுதாயத்தில் இந்த மூணு பேர் வந்து பிக்ஷை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு இருந்திருந்தால், நினச்சி பாருங்கள், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி குருகுலத்துக்கு போயிட்டான் ஒரு பையன் படிக்கிறதுக்குன்னா, இவனுக்கு வீட்டில் எவ்வளோ இருந்தான், அம்மா அப்பா நல்லா இருந்தான், இவனுக்கு குருக்கிட்ட போயாச்சா, இப்போது தினந்தோறும் அவன் எல்லாரும் அந்த சுற்றி இருக்கிற அந்தந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வந்து இங்கே குருவுக்கு கொடுத்தா குரு பத்னி அவங்க வந்து சமைச்சு எல்லாருக்கும் போட்டு இது பிக்ஷை வாங்கிட்டு வந்து குருவுக்கு கொடுக்கறது, குரு என்ன சொன்னால் அதை சாப்பிட்றது, கொடுக்குற அளவுக்கு சாப்பிட்றது, அப்படி தான் அவங்க படிச்சுக்கணும். பார்த்தீங்களா, செல்ஃப் எர்னிங் அண்ட் லேர்னிங், செல்ஃப் லேர்னிங் இல்லை, குரு கிட்ட தான் லேர்னிங்கு, பட் நான் படிக்கிறதுக்கு நான் தான் அதுக்கு வேண்டிய இதெல்லாம் சாப்பாட்டு கொண்டு வந்து, அது ரொம்ப சிறந்த ஒரு பழக்கம் அந்த காலத்தில். அப்புறம் ஸோ இவங்க மூணு பேரும் வானப்பிரஸ்தனா போனவன் வந்து எல்லாம் மேக்ஸிமம் தியாகம் பண்ணி தானே தனியாக போய் வாழணும்னு சொல்லிட்டு, அப்போ அவங்களுக்கு அங்கே திரும்பி பெருசாக கிச்சனும் அப்புறம் காய கட் பண்ணுறது அப்புறம் ஸ்டவ் இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு காட்டுக்கு எதுக்கு போகணும், அதுக்கு அந்த வேலையெல்லாம் குறைச்சிக்கிட்டு நான் தெய்வ சிந்தனத்தில் ஜபத்தில் இருப்பானா சத்சங்கத்தில் இருப்பானான்னுக்கிறவனும் வந்து அவனு போய் பிச்சை வாங்கிட்டு வரல. இல்லைன்னா காட்டில் இருக்கும் போதுன்னா அந்த காலத்தில் பழமோ எது கிடைக்கிறதோ, சிலதெல்லாம் காஞ்சி போனது மரத்துடைய வரகை ஏதோ ஒன்று அப்படி சாப்பிட்டுட்டா சரீரம் போஷணை கொஞ்சம் நிற்கிறதுக்கு தானே. ஸோ சன்னியாசி சர்வசங்க பரித்தியாகி அவங்கள எதுவுமே பொசிஷன் வச்சக்கூடாது. அதனால் மூணு பேர் பிக்ஷைக்கு அர்ஹத்தை இருக்கு சமுதாயத்தில், மூணு பேருக்கு பிக்ஷை கொடுக்கணும்னா அப்போது நாலாவது கிரகஸ்தன் மட்டும்தான் கொடுக்கணும். ஆனால் இவன் என்ன சொல்கிறான்னா கிரகஸ்தனாக இருக்க அதையும் ராஜாவே இருக்கான், ரெண்டு மூணு பொண்டாட்டம் எல்லாம் வச்சுருக்கான், ராஜ்யம் வேணும் எங்களுக்கு, நான் சுகப்பட வேண்டாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவனு வந்தவன் வந்து இப்போது திடீர்னு நான் பிச்செடுத்து சாப்பிடேன்றான். தர்ம விருத்தம் அல்ல, தர்ம விருத்தம். அப்போ கிரகஸ்தனும் பிக்ஷைக்கு போட்டான் போனால் அப்போ யார் தான் பிக்ஷை கொடுப்பாங்க, நாலு பேர். அதனால தான் கிரகஸ்தர்களும் நிறைய பேர் லோகத்தில். அதனால தான் நம்முடைய கடமை என்னென்னா சாதுக்களுக்கு மகாத்மர்களுக்கு குருவுக்கு என்ன வேணுமோ அது வந்து கொடுக்கணும். அதனால தான் கிரகஸ்தனுடைய வேலை இல்லைன்னா நிறைய கொடுக்கறது, அந்த கொடுக்கறதுல அவனுக்கு தான குணம் வரும், அவனுக்கு மன சித்த சுத்தி ஆகும், தியாக புத்தி வரும். அதனால் சமுதாயத்தில் அவன் வந்து இந்த இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறான். யார் இவங்க மூணு பேரும்,
பிரம்மச்சாரி இருக்கும்போதும் வித்தியை படிக்கிறவன் தான், வேதம் படித்து வேதம் படிக்கணும், வித்தியன்னா வேதம்தான். இந்த காலத்துன்னு விட்டுடுங்கோ, நீங்கள் என்னமோ படியெல்லாம் பேசுகிறீங்க சார், என்ன என்ன படிச்சு குழந்தை இப்போ இது இதையும் சேர்ந்து படிச்சுக்கிட்டால் என்னதாயிடுச்சு, இப்போ படிக்கூடாது என்ன, படிச்சுட்டு வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லை, தைரியமாக அவனை வந்து மனசு ஸ்ட்ராங்காக வளருவான், என்ன தப்பு, அது படிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோ சம்பாதிச்சுக்கோ அப்படி இருக்கும். பிரம்மச்சாரிக்கு போனவங்க எல்லோரும் சன்னியாசி ஆக மாட்டான், அதில் யாரும் ஆக மாட்டான், குரு விட விட மாட்டார். நீ குடும்பஸ்தன் ஆனாதான் உனக்கு வாழ்க்கை அனுபவம் வரும், அப்போ தான் வைராக்கியம் வரும், அப்போ தான் ஜ்ஞானம் பெற்று தகுதி இருக்கும்னு சொல்லுவான் சார். யாரோ ரேர் எக்ஸப்ஷனலாக இருந்தால் குருவுக்கு தெரியும், நீ சன்னியாசம் வாங்கிட்டு போகலாம், அப்படி கூட உடனே அனுப்ப மாட்டாங்க. அது குரு கிட்ட இன்னும் 10 வருஷம் இருந்து நல்லா பாலிஷ் ஆகணும், அந்த டைமில் இவர் தாங்குவானா இருப்பானா இல்லையான்னு தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுவார் குரு. சரி, இங்கே சேவை பண்ணு. என்ன சேவை? எல்லாமே பசு மாடுக்கு எல்லாத்துக்கு எல்லாம், அது குளிப்பாட்டணும், அது கால் கடுகணும், அது பல் தேய்க்கணும், அப்புறம் பாத்திரம் தேய்க்கணும், தண்ணி கொண்டு வரணும், தோட்ட வேலை பார்க்கணும், அப்படி என்ன பாருங்க, கிரகஸ்தனை அங்கே பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே பண்ண வச்சானு சரி, நான் உங்களை விட மாட்டேன், எனக்கு ஞானந்தான் வேணும், நான் எனக்கு லோகத்தில் குடும்பஸ்தன் ஆகணும் ஆசில்லன்னு அவனுக்குள்ளனுன்னு அந்த வைராக்கியம் இருந்த குரு அவ்வளோ சும்மா உடனே கொடுக்க மாட்டார் சந்யாசம் அண்ணா. இது சரி, இங்கே விஷயம் என்னன்னா, அந்த பிக்ஷை எடுக்கிறதுனே இது, இந்த பூனல் போடும்போது பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த குழந்தை பூனல் போட்ட அன்றைக்கி அதெல்லாம் முடித்த உடனே அங்கே ஃபஸ்ட்டு அவனை அந்த பிக்ஷை எடுக்கிறது அது ஒரு பெரிய காரியக்கிரமம், அவனுக்கு அப்படியே ஒரு ஜோலி கொடுத்துட்டு எல்லாம் கொடுத்துட்டு, ஆனால் பிக்ஷை வாங்கிறதுக்கு முதல் எங்கே போவான்னா அவன் அம்மா கிட்ட போவான், என் அம்மா கிட்ட போனால் ஃபெயில் ஆகாது, அதுக்கப்புறம் யார் கொடுப்பாங்களோ இல்லை பிக்ஷை, தெருவில் போய் கேட்ட கிராமத்தில் யார் கொடுப்பாங்களோ, யார் இருக்காங்களோ வீட்டில் யா எங்கே நமக்கு இருக்கு நமக்கு இல்லை இல்லை, அதனால் ஃபஸ்ட்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணுமா, அம்மா கிட்ட போன அம்மா வந்து அப்பா வாடகன் கொடுப்பான். அது இப்போ வந்து அது மெக்கானிக்கலாக இருக்கு, அது அந்த பாவம் அவனுக்கு அசல், அதுக்கப்புறம் யாராவது சொல்லுவாங்களே, அப்புறம் போடுவாங்க எல்லோரும் காசு போடுவாங்க, அதெல்லாம் அப்புறம் காசு இல்லை அம்மா அப்பா கனெக்ட் பண்ணிக்குவாங்க, இல்லை ஏதோ பண்ணுவாங்க, சில வாட்டு ஏதோ கிஃப்ட்டு கொடுப்பாங்க சில பேர். அதனால் உபநயனத்துக்கு போனால் அப்படிப்பட்ட பூனல் நிகழ்ச்சியில் என்ன கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நமக்கு தெரிய வேண்டாமோ, அவனுக்கு திரும்பி போய் ஒரு டாய் அப்புறம் வீடியோ கேமு அப்புறம் சைக்கிள் அது இதெல்லாம் வாங்கி கொடுத்த சொந்தம் பந்தவன்லாம் கொஞ்சம் கொடுப்பாங்க, அப்புறம் திரும்பி இன்னும் வெள்ளி பாத்திரம் 4-5 பேர் கொடுப்பாங்க, என்னதான் பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறம் அம்மா அப்பா அதெல்லாம் விற்றுணும் இல்லை பேங்க்கில் வச்சுக்கணும் ஏதோ கொடுப்பாங்க, அப்படி இல்லை அவனுக்கு நல்ல உபயோகப்படுத்துறது வாங்கி கொடுக்கணும். ஓகே, நல்ல அந்த அர்க்கிய பாத்திரம் அதெல்லாம் அது நல்லது கொடுத்தா பரவாயில்ல, ரெண்டு இருந்தால் என்ன பரவாயில்ல, அதுக்கப்புறம் நல்ல புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கணும், சந்தியாவந்தனம் இன்னும் கதை புஸ்தகங்கள் வேதங்களில் சொன்னப்பட்ட கதல ரூபத்தில் அவன லெவலுக்கு அதெல்லாம் தெரியாமல் இப்போ எல்லாம் அது எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் தானே இருக்கு. அதுக்கப்புறமாவது அந்த குழந்தைக்கு வந்து அப்படிப்பட்ட பாவனை அது அது எப்படி கன்வெர்ட் பண்ணவனேது இந்த காலத்துக்கு யோசிக்கணும், அது ஒரு சிக்னிஃபிகன்ஸாக ஏதோ பண்ணுறாங்க. சரி, அதுக்கப்புறம் அவன் காயத்ரி மந்திரம் பண்ணால் ஓகே, என்ன தான் நடக்கிறது அங்கே குழந்தைக்கு பிரம்மோபதேசம் பண்ணுறாரு, அப்பாவே பண்ணணும், வாத்தியாரும் கூட இருந்துட்டு அந்த பிரம்ம ஜானம் அடையிறதுக்கு தான் நீ பிறந்தாய், அதுக்கு இங்கே 5-6 வயசுலேயே இந்த காலம் விட்டுடுங்களே, 35 நாளானு நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இன்றைக்கி 35 இப்போ அப்படி தானே எல்லாம் கல்யாணம் 35-36 இப்படி தான் இருக்குது. அதனால் அப்போது பூனல் போடலன்னு கல்யாணம் நடத்த முடியாது, இவன் கிரகஸ்தன் ஆக முடியாது, அதனால பண்ணுறாங்க அவசரம் இது பண்ணி முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் அப்புறம் இப்படி தான் சந்தியாவந்தனம் பண்ணி என்ன தான் பண்ணோம், காயத்ரி மந்திரம் சின்ன வயசில் சொல்லி கொடுத்தா அந்த குழந்தை எவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக வச்சுருக்காங்க சொசைட்டி சமுதாயத்தினே. சரி, பண்ண முடிகிறதில்லை, அதனால் இங்கே அந்த பிக்ஷை விஷயம் ஒரு சின்ன சைட் பாயிண்ட்டு நமக்கு. அப்புறம் இங்கே அகத்வா
மகானுபாவான் குருன்னு இந்த பூஜிக்க தகப்பட்டவங்களை வந்து பூஜாரகத்தை இருக்கிற இந்த குருக்கள் வந்து மகானுபாவர்கள்னு ஓகே அவங்களை கொலை பண்ணுறதுக்கு பதிலாக அகத்வா அத்வான்னா கில்லிங் தேன் கில்லிங் அவங்களை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு பதிலாக ஓகே ஏன்னா சப்போஸ் இவங்களே நான் யுத்த பூமியிலோ சப்போஸ் அவங்களே நான் கொலை பண்ணியாச்சுன்னா இன்னும் யுத்தம் நடக்கலை என்ன நடக்குமோ தெரியாது பீஷ்மரை இவன் கொலை பண்ணுவானா இவர் யாருக்கு தெரியும் நடக்கலை இல்லை அப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டார் இவனை அப்படி அப்படி ஒரு சப்போஸ் அவங்கள சம்ஹாரம் கொலை பண்ணானும் நான் என்ன தான் இந்த லோக்கத்தில் அப்புறம் ஹவ்எவர் ஹத்வா குருன்ட்டு ஓகே குருகள் இப்படி ஒருவேளை சம்ஹாரம் பண்ணக்கூடாது முதல்ல சொல்கிறார் சப்போஸ் பண்ணனா நான் என்ன தான் இங்கே அனுபவிக்க போகிறேன் சரி எனக்கு ரொம்ப வேண்டியவங்களை எல்லாருனே நானே கையால் அவங்களே கொலை பண்ணி அதுக்கப்புறம் என்ன நான் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்ன என்ன சொல்கிறான்னா அதுக்கப்புறம் புஞ்சீக இக அதுக்கப்புறம் நான் அனுபவிக்கிற ராஜ்யம் எனக்கு வரும் போகங்கள் இருக்கும் நானும் ஒரு ராஜாவாக இருப்பேன் எங்கள் அண்ணா தம்பி கூட ஆனால் புஞ்சி இங்கே நான் அனுபவிக்கிறது என்ன தெரியுமா அது வந்து ருதிர பிரதிக்தான் ஏவ பிளட் ஸ்டெயின்டு ஃபுட்டு அத்தனை பேர்னு கொலை பண்ணதுக்கப்புறம் லட்சக்கணக்கில் இந்த யுத்தத்தில் முக்கியமாக எங்கள் தாத்தா எங்கள் குருன்னு அதுக்கப்புறம் என்ன நான் சாப்பிடும்போது என்ன தினந்தோறும் என்ன தான் ஞாபகம் வரும் என்னை குரு நானுக்கு அம்பு வச்சு விட்டுட்டானே அவன் யுத்த பூமியில் அப்படி ரத்தம் ஓடும்போது அதில் கீழே விழுந்துட்டாங்க இதுதான் எனக்கு ஞாபகம் வரும் அப்போ நான் சாப்பிட்ற சாப்பாடு இது ரத்தம் நான் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கேன் அதுதான் ருதிரமன்னா ரத்தம் அது ஓன்லி பிளட் ஸ்டெயின்டு ஃபுட்டு அதில் எனக்கு எங்கே ஆனந்தம் வருதா என்ன அந்த என்ன ஃபுட்டு மட்டும் இல்லை பிளட் ஸ்டெயின்டு போகான் அர்த்தகாமான் நான் ஆகாரம் மட்டும் இல்லை எதெதெல்லாம் போகங்கள் நான் வந்து அர்த்த காமங்கள் மூலமாக அர்த்தம்னா பணம் சொத்து வந்துச்சு என்னது அப்புறம் அதனால் அனுபவிக்கிற சில இந்திரிய போகங்கள் எல்லாமே சாப்பிட்றது எல்லாத்தையும் அது எல்லாமே பிளட் ஸ்டெயின்டு தான் அதனால் நான் கண்ணால் பார்த்த நான் தான் பண்ணேன் அதுக்கப்புறம் இந்த ராஜ்யம் வந்துச்சுன்னா அது எனக்கு என்ன ஏதாவது சுகம் இருக்குமா நல்லதாக சொல்கிறேன் கரெக்டாக அதனால தான் இது ரொம்ப ரொம்ப டார்ச்சரஸ் திங் சும்மா ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் வேறு வாழ்க்கையில் நம்ம ஒருத்தர் நம்ம கூட ரொம்ப நாள் சொந்த லைஃப் பார்ட்னரோ இல்லைன்னா அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் நம்ம கூட ரொம்ப நாள் அப்படி அப்படி இருந்தவங்கள வந்து அவங்க இப்போ எதுவுமே செய்ய முடியாமல் கட்டில் படுத்திருக்கும்போது ஓகே ஒன்றும் முடியல அது வேறு நிறைய வருஷம் கஷ்டப்படுறாங்க எழுந்திருக்க முடியாது சாப்பிட முடியாது இப்படியெல்லாம் ஆகிறது இல்லை வயசான சில பேருக்கு அது எல்லாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா 40 வருஷம் 30 வருஷம் இவங்களை நான் அப்படி பார்த்துருக்கேன் ஆனால் இப்போ பார்த்தா இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவே நம்ம பார்க்கும்போது அவங்க போகிறதையும் அதையும் கொஞ்சம் கஷ்டந்தான் தாங்கிட்டு அதில் வந்து வெளியே வர்றதுக்கு ஆனால் வாழ்க்கையில் அதெல்லாம் எதிர்க்க வேண்டிதான் இருக்குது சொல்கிறேன் இவன் அப்படி தானே இனிமேல் அசன் எனக்கு அதே தான் ஞாபகம் இருக்கு இவ்வளோ நாள் நான் எவ்வளோ கௌரவபாவத்தோடு எப்படி இருக்கேன் அவங்க எவ்வளோ அன்பாக பார்த்துருக்கேன் இங்கே விஷயம் என்னென்னா நம்ம க்ளோஸாக இருக்கிறவங்கள விஷயம் லோகத்தில் எத்தனை பேர் போனால் நம்ம இன்னும் நினைக்கிறது இல்லையே இவனுக்கு அடுத்த 100,000 பேர் இருந்து அவங்கள பற்றி எல்லாம் பேசலையே குருனு பிதாமகான்ன்றான் அங்கே தானே ப்ராப்ளம் வருது நமக்கு துக்கம் எனக்கு சேர்ந்தவங்களும் எனதானே பற்று இருக்கிற வரைக்கும் துக்கம் துரத்திட்டே வரும் சரி கொஞ்ச நாள் போயிடுச்சு போயிட்டான் அவங்க போயிட்டான் சிச்சுவேஷன் மாறி போயிடுச்சு சிச்சுவேஷன் அப்படி இருக்காது இல்லை வாழ்க்கையில் மாறிக்கொண்டு இருக்கும் ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு விதமாகவும் திங்க் பண்ணி துக்கப்படுவேன் அந்த மாதிரி எனக்கு துக்கம் தான் இருக்க போகிறது அப்புறம்ன்றான் இது சைக்கலாஜிக்கலாக பார்க்கும்போதும் இந்த பாயிண்ட்டு அதான் இப்போ இதெல்லாம் ஏன் நடக்கிறதுன்னு ஞானம் இல்லைன்னு இதெல்லாம் நடக்கும் அர்ஜுனனுக்கு அப்படி நடந்துச்சு நம்ம வாழ்க்கையில் தாத்தா குரு இல்லைன்னாலும் இன்னொரு விதமாக நடக்கும்
அதுக்கு தான் நான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். நான் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். ஏன்னா இது சத்தியம், இது இப்படி தான் நடக்க போகிறது, இது எப்படி தான், இது எல்லாருக்கும் லோக்கத்தில் நியத்து இப்படி தான், அப்போ நான் எப்படி இருக்கணும், என்னுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட் எப்படி இருக்கணும், அதுதானே முக்கியம். என்னுடைய வாழ்க்கையினையும் லைஃப் நான் எப்படி சமாளிக்கிறேன், எப்படி சிச்சுவேஷன்ஸ் எப்படி இருந்தாலும் அதுக்கு எனக்கு பகவத்கீதை உபயோகப்படுத்திட்டா. அதுக்கு தான் இப்போ பகவான் வந்து என்ன சொல்ல போகிறார் இது எல்லாத்தையும் கேட்டு நம்ம எசிமுலேட் பண்ணிக்கிட்டால் நமக்கு வந்து துக்க நிவிருத்தி ஏற்படும். அதுக்கு தான் படிக்கிறோம், புண்ணியங்காக படிக்கல, புண்ணியம் வரும். அந்த ஸ்லோகங்கள் சொன்னாவே புண்ணியந்தான், சித்தம் சுத்தி ஆகிட்டுருக்கேன், எனக்கு ஞானம் வரணும். சரி, அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் ஓகே. ஸோ முதல் ஸ்டேஜ் அர்ஜுனன் வந்து இந்த எனக்கு துக்கம் இருக்கு, எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த சம்சாரம் அனே ப்ராப்ளம், ராகம் சோகம் ராகம் இருக்கிறதுனால சோகம் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். ஆனால் இப்போ இங்கே என்ன ஆயிடுச்சுன்னு இவனுக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு, சாய்ஸ் இருக்கு அர்ஜுனனுக்கு முன்னாடி. இதே ஸ்லோகம் அர்த்தம் சொல்லிட்டேன், நான் வேறு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லிட்டு இருக்கேன். அர்ஜுனனுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு, ஆனால் ரெண்டுமே பாப கர்மங்கள் தான். என்னது, ஒன்று வந்து மகானுபாவான ஹத்வா, இவங்கள் எல்லோரும் மகானுபாவர்கள் தானே, வயசில் பெரியவங்களும், எனக்கு ஒருத்தர் குரு, ஒருத்தர் எனக்கு தாத்தா, என்னை எவ்வளோ அன்பாக எப்படியெல்லாம் பார்த்தார், என்னை பற்றி பெருமைப்படுவார், என்னை எப்போ புஜம் தட்டி ஆஹா அர்ஜுனா குட்ன்னு சொல்லுவார், மகானுபாவான். எவ்வளோ வயசு வித்தியாசம் இருக்கு. இப்போ அப்படிப்பட்ட அவங்களே கொலை பண்ணுறதே பாவம், சாஸ்திரபத்தமாக பாவம். ரெண்டாவது இவன் சொன்னது என்னன்னா, நான் பிக்ஷை வாங்கி சாப்பிட போகிறேன் பிக்ஷை எடுத்துக்கன்னு சொன்னதையும் பாப்போம். சாஸ்திரம் சொல்கிறது நீ வந்து அந்த தகுதி இல்லாமல் அர்ஹத்து இல்லாமல் நீ பாட்டுக்கு நீ பிக்ஷை வாங்கி சாப்பிட்றதுன்னு சொன்னால் அது பாபம் ஆகிடும், சாஸ்திரம் ரிஜெக்ட்ஸ் தட். அதனால் இப்போது என்னது, ஸ்வதர்மத்தனை விட்டுடுறேன்றான். ஸோ தர்ம யுத்தத்தை விட்டுடுறேன், அதனால் நான் பிக்ஷை சாப்பிட்றேன், அதையும் பாப்பந்தேன். அதுக்கப்புறம் இப்போது இந்த யுத்தம் ஆனதுக்கப்புறம் நான் சுகமாக இருக்க முடியாது, சந்தோஷம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து இந்த ஸ்லோகத்தில் இவனுக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா, திரும்பி அதே சந்திக்தத்தில் இருக்கா, தர்ம அதர்ம விவேகம் தெரியாமல் அவிவேகானே இருக்கா. அப்புறம் இங்கே ரெண்டு பாப்பம்னு சொன்னான், எப்படி தான் சார் பாப்பம்னா, இன்னொரு விதமாக எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க. பரதர்மம், பரதர்மம் என்ன, பிக்ஷை எடுத்து சாப்பிட்றது இவனுடைய தர்மம் இல்லை. அப்போது அது வந்து என்னென்னா, எது நீ வந்து செய்யக்கூடாதோ அது நீ செஞ்சா அது வந்து கமிஷன் சின், பண்ணக்கூடாததை நீ பண்ண, இது பேர் கமிஷன் பண்ணுறது, கமிஷன் சின். ஆனால் இவன் வந்து தர்ம யுத்தம் ஓகே, அதனால் அவங்க அதர்மம் பக்கம் இருக்காங்க, அவங்கள கர்மம் என்னமோ பிராரப்தம் என்னமோ, அவன் பீஷ்மன் ஆகட்டும் துரோணன் ஆகட்டும், அவங்கள யாரு கிருஷ்ண பரமாத்மா பக்கம் இல்லாமல் அப்படி அதர்மம் பக்கம் போய் நிற்கிறான், ஏன் தெரியாதோ அதர்மம்னு தெரியாது, இந்த அளவுக்கு ரொம்ப பேராசையோடு இருக்கணும், அண்ணன் தம்பிகள் ஒரே குடும்பம் சேர்ந்தவங்க தானே, குடும்பரா கொஞ்சம்னு சொல்லாமல் எல்லாரும் துரியோதன் சொல்லிதே கேட்டுட்டு இருக்காங்க, எங்கே தான் இவங்களுடைய வயசு பெரியத்துவம் எல்லாம் எங்கே போச்சு, அப்பாவும் ஒன்றும் பேச மாட்டுறாரு துருத்தராஷ்டன். அதனால் அதர்மம் பக்கம் இருக்காங்க. அப்போது அதர்மம் அது தெரியும், நீ தர்மம் பக்கம், தர்ம யுத்தம் நீ செய்ய வேண்டியது, அங்கே செய்யக்கூடாது நீ செஞ்சால் கமிஷன்ஸின், நீ செய்ய வேண்டியது செய்யலைன்னா ஒமிஷன்ஸின், ஒமிஷன் ஒமிஷன் அண்ட் கமிஷன் வாங்க இங்கிலீஷில் விட்டுட்டேன், அது செய்யக்கூடாது செஞ்சாலும் பார்ப்பந்தா, செய்ய வேண்டியது செய்யாமல் விட்டுட்டான்னு பார்ப்பந்தா, அதுதான் இங்கே ரெண்டு தர்ம அதர்மம். அதனால் ஸோ ஸ்வதர்மம் வந்து இவனும் இப்படி நினைக்கிறான்.
இப்போ அர்ஜுனனும் அப்போது ஹெல்ப்லெஸ், நான் நிஸ்ஸாயனாக இருக்கேன் இப்படி இப்போதான் அவர் கொஞ்சம் கொஞ்சம் உணர்கிறான். ஈவன் ஓகே, ஆனால் நிஸ்ஸஹாயன்னு நினைக்கிறான், ஆனால் சஹாயம் முன்னாடியே நிற்கிறது. முன்னாடி இருக்கிற கிருஷ்ணன் நீ ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டே. பகவான் கிருஷ்ணனை நீ இப்போ உணரலன்னு வச்சுக்கோ, பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, ஏன் ஒரு வார்த்தைக்கு இதானே சொன்னான். எனக்கு நம்ம வீட்டில் கூட குழந்தைகளாவது எப்பவுமே அப்பா அப்பானு வந்து நேர வாய் திறந்து, எனக்கு ஒன்றும் புரியலப்பா, என்ன டிசைட் பண்ணுறது தெரியல, நீ ஏதாவது சொல்லுன்னு நேருக்கு நேராக கேட்குறாங்களா. அவங்களா யோசிக்கிறது, அவங்களா நினச்சிக்கிறது, ஆர்கியூ பண்ணுறதுல இருப்பாங்க தவிர எந்த குழந்தையும் கேட்குறது இல்லை. அவங்க கேட்கறது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுவிடக்கூடாது, இங்கே வேறு வழி இல்லை. இந்த காலத்தில் நம்ம தான் சொல்ல வேண்டியிருக்கு. சொன்னதுக்கப்புறம் அவனு கேட்கலன்னு அப்புறம் வேறு விஷயம், அவங்கள கேட்க மாட்டான். ஏன்னா இது ரொம்ப பிரிஸ்டேஜ் ஃபீலிங்காக நினச்சிக்கோ. எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன தெரியும் நினச்சிக்கோ, எல்லா குழந்தை அப்படி நினச்சிக்கோ. அதுக்கப்புறம் எல்லா ஹஸ்பண்ட் நினச்சிக்குவாங்க, இது அச்சு பிச்சு, இந்த எங்கள் வைஃப் இவங்களுக்கு என்ன தெரியும் நினச்சிக்கிறான். அந்தமாதிரி நினச்சிக்கான், இவர் இவர் இப்படிதான் லோகத்தில், இவருக்கு ஒன்றும் எட்டு போட்டு தெரியாது, இந்த மாதிரி நினச்சிக்கிறான். இப்படி ஏன் மனசு திறந்து என்ன தான் நீ சொல்ல விரும்ப, என்ன நினச்சிக்கிற நீ சொல்ல. அசல் அந்த பேச்சு சம்வாதம் அதிக பேர் தான் சம்வாதம். நான் இது முன்னாடி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த முதல் அத்தியாயம் முடியும் போதும் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே எவ்வளோ முக்கியம் பார்த்தீங்களா. பேச்சு வார்த்தைன்றான் காவேரி தமிழ்நாடு. ஏன்னா எத்தனை வருஷமா அது எல்லாரும் அவங்கவுங்களுடைய லோக்கல் பெனிஃபிட்டுக்காக திரும்பி திரும்பி யாரோ யாரோ எப்படி உபயோகப்படுத்துக்கிறாங்க, எப்படியாவது கொண்டு வந்து அதை வச்சு மக்கள் ஏமாற்ற ஏதோ பண்ண. ஒரு சினிமா ஆக்டர் வந்து திடீர்னு பேசுகிறான், இன்னொரு சினிமா ஆக்டர் வந்து பேசுகிறான், எப்படியோ என்னென்னமோ ஆகிறது. ஆனால் விஷயம் நடக்கலையே, சண்டை துவேஷமே வருது. பார்க்குறேன் உங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு பேருக்கு இதாக இருக்கிற மாதிரின்னு ஏன் யோசிச்சு ஏதோ அது பண்ணிக்கூடாதோ. தண்ணி இல்லாமல் சத்தி போயிட்டால் ரெண்டு பேரும் சத்தி போவோம். இருக்கிறது இப்போது நம்ம சரியாக பண்ணிக்கலாம் இல்லை. நீங்களும் சிரமப்பட வேண்டாம், நாங்களும் சிரமப்படுவோம். உங்களை சிரமப்பட்டு கொடுக்க வேண்டும்னு சொல்லலையே, ஏதோ ரூல்ஸ் வச்சுருக்காங்களே. ஆனால் அதில் அது லோக்கல் பீப்புளை வந்து பண்ண விடமாட்டுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க கூட, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் ப்ராப்ளம்னே பார்த்துட்டு இருந்த அப்புறம் நரேந்திர மோடி உலகம் எல்லாம் நாடு முடிச்சா எப்படி தான் பார்க்க முடியும். அப்புறம் வெளிநாட்டு விஷயங்கள் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு பெருமை கௌரவம் வரணும், அங்கேருந்தையும் சிலது சாதிக்க வேண்டியது இருக்குன்னு பண்ணிகிட்டு இருந்தால் ஒருத்தர் வந்து நீங்கள் அசல் வெளிநாடு பற்றி யோசிக்கிறது எல்லாம் நிறுத்துங்கோ, நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கோன்னு அவன் யாருன்னா ஒரு மாநிலக்கு மந்திரி, அவர் ஒரு சின்ன ப்ராவின்ஸ் லோக்கல் பார்ட்டின்னு வச்சுக்கிட்டு இவர் யார் சொல்கிறதுக்கு. நீங்கள் வெளிநாட்டு விஷயங்களெல்லாம் எவ்வளோ முக்கியம், பிரபஞ்சத்தில் நரேந்திர மோடினால நாட்டுக்கு பெருமை வந்துச்சா இல்லையா, யாரோ சொல்லுவீங்களே வரலன்னு. எப்படியெல்லாம் த பெஸ்ட் லீடர்ன்னு சொல்கிறாங்களே இல்லையா, அப்புறம் கண்ணுக்கு தெரியறது நீ எப்படி மறக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ சும்மா பேப்பரில் பேசிட்டு அது நியூஸ் அவன் போடுவான். ஆ ஜாக்கிரதை இருங்க, ஏமாந்து போடுறது. ஏ சார் இப்படி இந்த உஷார்படுத்துறீங்க, இன்னும் அடுத்த வருஷம் தானே. யாருக்கு பிரயோஜனம், எனக்கு என்ன, இன்னும் அவருக்கு என்ன, நாடன்னு எது ஒன்று இருக்கா உனக்கு. மக்களுடைய நல்லது சம்ஸ்கிருதி சம்ஸ்காரம் இது பேசுறதுக்கு ஆள் இல்லையே. சரி, இந்த கன்ஃபியூஷனில் வந்து இவன் இப்போ வந்து வெளியில் வரணும். ஆறாவது ஸ்லோகத்துக்கு போகிறோம். இன்னும் இங்கே தான் இந்த ஆறாவது ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். இங்கே ஸ்லைட்லி கொஞ்சம் டெப்த்துக்கு வரா பார்க்குறேன். நச்சே தத்வித்ம கதரன்னோ கரிய யத்வா ஜெயேம எதிவானோ ஜெயேயோ. வாழ்க்கையிலோ நம்ம கூட
இந்த விஷயம் எல்லாமே பாயிண்ட்ஸு நமக்கு சப்ஜெக்டிவ் அப்ளை பண்ணிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சிச்சுவேஷன் வேறு இருந்தால் கூட தர்மம் அதர்மம்ல கன்ஃபியூஷன் நமக்கும் அப்படி தான் இருக்கு. தர்மம் அதர்மவாச தர்மம் அதர்மத்துக்கு அர்த்தமே நமக்கு அவ்வளோ தெரியல. அதனால்தான் லோகம் இப்படி இருக்குது, மக்கள் இப்படி இருக்குது, அதனால்தான் யாருக்காவது ஓட்டு போடுவாங்க, எப்படியாவது பண்ண. தர்மம் அதர்மம் அனேது நீ முதல்ல அசல் அது தெரியல. அப்புறம் இங்கே வேறு விதமாக வேதாந்த பரமாக தர்மம் அதர்மம்னா எது எனக்கு பரமசாந்தி கொடுக்கும், எது வந்து தாத்காலிக சாந்தி கொடுக்கும், எது சத்தியமானது எது அசத்தியமானது, எது நித்தியம் எது அனித்தியம், இப்படிப்பட்ட ஒரு விவேகம் இல்லாத வாழ்க்கை பேர் கன்ஃபியூஸ்டு லைஃப். கன்ஃபியூஷன்ஸ் ஏதோ கொஞ்ச காலம் ஒரு சமயம் இருக்கலாம், வாழ்க்கை முடிச்சா கன்ஃபியூஷனாகவே இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது இல்லை. அப்போ அது அது போகிறதுக்கு வேண்டிய ஞானம் அறிவு விவேகம் வந்தாதா. அதனால் லௌகிகமாக எடுத்தாலும் சரி அது பாரமார்த்திகம், லௌகிகம் பாரமார்த்தியத்துக்கு உபயோகப்படணும். என்னுடைய ஜென்மம், என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய செயலைகள் கர்மம் வந்து என்னை வந்து சுத்தப்படுத்தி ஞானத்துக்கு பாரமார்த்தியத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பிரயோஜனப்படும். வேறு ஒன்றும் இல்லை, இது இல்லை வேறு இந்த வாழ்க்கையில் பெருசாக அது நீ சாதிச்சாச்சுன்னா அதுதான் ஃபுல்ஃபில்மெண்ட்டு. ஆனால் இது யாருக்கும் தெரியறது இல்லை. சரி, இங்கே வந்து என்ன சொல்கிறாரு சே அப்படின்னா இன்னும் மேலும் யோஷா கிருஷ்ணா மோர் ஓவர் ந வித்மஹா நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, தெரியா நமக்கு தெரியல நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ப்ளூரல் சேர்த்து போடுறார் டியூயல். அவனுக்கு தானே கன்ஃபியூஷன், கிருஷ்ணனுக்கு ஒன்றும் இல்லை, கிருஷ்ணன் அப்படியே இருக்கான். இப்படி தான் சில வாட்டி நம்மளைன்னு சொல்லிட்டு எல்லாமே பேசுவோம். உன்னோட இப்போ விஷயம் பற்றி பேசுவான், நீ என்ன சேர்த்துக்கிறேன் ந வித்மஹா நம்மளுக்கு தெரியல, தேவையில்லை இந்த எப்படி கிருஷ்ணனுக்கு தெரியலன்னு நீ நினைக்கிறேன். ஸோ அவனே கணக்கு போட்டுக்கிறான், நீ என்ன பார்ட்டி தான். ஆனால் பார்த்தானோ கிருஷ்ணன் மூஞ்சி பார்த்தானா, கிருஷ்ணன் மூஞ்சி பார்த்தே பேசுறதில்லை, கண்ணில் எல்லாம் ஜலம் வந்து கண்ணுன்னு தெரியல. அப்புறம் கிருஷ்ணன் எப்படி சிரித்த முகத்தோடு இருக்கான், அசையாமல் இருக்கான், ஓரும் இல்லை. அதனால் அப்படி சொல்லி என்னது என்ன நமக்கு தெரியல, மேலும் நமக்கு இன்னும் தெரியல என்ன தெரியுமா, கதரத் ஏதத் ஓகே நமக்கு நக நகன்னு ப்ளூரல் தான் நமக்கு கரிய ஏதத் கதரன் எது நமக்கு நல்லது அனேது இப்போ தானே சொன்னால் தர்மம் அதர்மம் அனேது. இப்போ இவனுக்கு சங்கட தர்ம சங்கடத்தில் இருந்து எனக்கு இப்போ ஆத்மா வேணுமா அனாத்மா வேணுமா, பரமாத்மா வேணுமா லோகத்தில் இருக்கிற எனக்கு குடும்பம் மக்களே வேணுமா, இவங்களது எல்லோரும் ஊட்டிகிட்டு போகிறாங்க அவங்களே ஒன்று எல்லாத்தையும் படித்து அந்த பரமாத்மா இப்படி தான். ஒருத்தன் என்றான் ஏய் கடவுள் கிடையாது ஒன்றும் கிடையாது இந்த பகவத்கீதை வேதம் இப்படிலாம் அப்படி தான் பேசுவாங்க சும்மா, அதெல்லாம் கேட்டிருந்தா என்ன வேலை நடக்குமா என்ன போட, அதெல்லாம் சும்மா ஏதோ சுவாமிக்கு இப்படி இப்படி சொல்லிட்டு வர்த்தவரே பரமாத்மா அதெல்லாம் யாராவது தெரிஞ்சுக்கிட்டாங்களே இப்படியெல்லாம் பேசுவான். அப்படி தான் பேசுகிற மக்கள் நிறைய பேர், அதனால தான் நம்ம இழுப்பாங்க, நம்ம இழுப்பாங்க ரொம்ப நல்ல டாக்டிஸாக இழுப்பாங்க லோகத்துக்குள்ளே. நம்ம சம அலர்ட்டாக ஜாக்கிரத இல்லைன்னா அப்படியே கால் பிடிச்சி இழுப்பாங்க, உளுந்து போகும். அப்படி தான் இப்போ லோகத்தில் நம்ம ஒரு லிமிட் வைக்கலன்னா அவன் குடும்பம் நம்ம சொந்தமாகட்டும் என்னோடய பந்தமாகட்டும் என்னோடய பிள்ளையாகட்டும் என்னுடைய ஹஸ்பண்ட் ஆகட்டும் என்னை வந்து ஆத்தியாத்மிகமாக வளராமல் செஞ்சு அவங்க இழுக்க முடியாது அந்த அளவுக்கு நான். ஏன்னா இதெல்லாம் அவன் ஒருத்தர் முன்னாடி போயிடுவான், அப்புறம் நீ என்ன அசல் உனக்கு அந்த வாழ்க்கையே நான் தனியாக தான் வந்தேன் தனியாக தான் பிரயாணம் பண்ணிட்டுருக்கேன்னு சுற்றி பார்க்குறதுக்கே கூட இருந்த மாதிரி இருந்தால் கூட நான் தனியாக தான் என்னுடைய டெஸ்டினி என்னுடைய கம்யம் போய் சேரணும், அந்த மோக்ஷம் ஜீவன் முக்தி
பரமாத்ம தர்சனம்னு நான் பண்ணணும். அப்போது சின்ன சின்னதில் சாக்கு சொல்லக்கூடாது, இது இப்படி தான் சார், இது முடியாது சார், அது அவங்களுக்கு தான் சார், இப்படி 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 சொல்லி சொல்லி போஸ்ட்போன் பண்ணிகிட்டே அநேக ஜென்மங்கள் இப்படி தள்ளிகிட்டே வந்துட்டுருக்குறோம். மஸ்ட் பி சீரியஸ், மஸ்ட் பி சின்சியர். அதனால தான் ஆத்தியாத்மிகம், பகவத்கீதா, பாகவதம், ஆத்மபோத கிளாஸ்ன்னா எனக்கு வந்து ஐ மீன் பிஸ்னஸ் அபவுட் இட் அன்வர் சுவாமிஜி. சும்மா இல்லை, பரம பிரயோஜனத்தை நான் எடுத்துக்கணும். அதில் நான் வாழ்க்கை பிரயோஜனம் அதோடய முக்கியத்துவம் என்ன, சின்ன சின்னது அது என்னையோ பண்ணிட்டு இருக்குல்ல, பண்ணிட்டு அதில் ஏதாவது ஆத்தியந்த பிரயோஜனம் அடைஞ்சியோ. நம்மளை சுற்றி இருக்கிற 10 பேர் வந்து ஆஹா நீ ரொம்ப சிறந்த மனிதன் அப்படின்னு யாரோ சொல்கிறாங்களா? என்ன ராமர்னே சொல்லலை, ராமன்னே சொல்லலை, அப்போ ஒன்று எப்போ யார் சொல்லுவாங்க? ராமன் அந்த காலத்திலும் குறைக்காட்டுன்னு இருக்கேன். அதனால் லோகம் அப்படி தான் இருக்கும் அப்பா, இதுதான் புரிஞ்சுக்கோ. நீ எதுக்காக வந்தாய், நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நீ அசை தேசிக்க வேண்ட ஒன்று வேண்டவன். ஆனால் நீ கவனமாயிர, ஜாக்கிரதையிற, உன்னுடைய சமயம், உன்னுடைய மனசக்தி, உன்னுடைய நோக்கம், உன்னுடைய வாழ்க்கை கம்யம் படித்து தெரிஞ்சுக்கோ. யாரும் சொன்னது கேட்க சொல்லலை, கடவுளே நேராக சொன்னது கேட்டுக்கோ. அது சொல்கிற சாஸ்திரத்து மேலே குரு மேலே நம்பிக்கை வச்சு சொல்கிறது கரெக்ட் தானே. நம்ம நீ இதுவும் பண்ணலன்னு அப்புறம் எப்படி தான் நீ கரையிற போகிற? ஆனால் லோகத்தில் பார்த்தா எதுக்கு இது சொல்கிறேன்னு நடுவில் நமக்கு சுற்றி நம்ம வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். அவங்க நிலை என்னமோ, அதனால் நம்மளை நம்ம காப்பாற்றுக்கணும்னு சொன்னால் மாயில் நந்து அந்த மாயா பிரபுவான பகவானை பிடிச்சிக்கணும், வேறு வழியில். இப்போ அந்த பிடிக்க போகிறான், அதுதான் இங்கே சேஞ்ச் ஓவர் வரப்போகிறதுனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நமக்கு எது பெட்டர் அனேது நமக்கு தெரியல. கரீக எது எது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லானு தெரியல நமக்கு. அப்புறம் சொல்லி எத்வா ஜெயேமா எதிவா ஜெயயுஹு நக, என்ன நமக்கு தெரியல. அசல் இதில் பாருங்க இன்னொன்று சொல்கிறாரு என்னென்னா, அசல் இந்த யுத்தத்தில் அவங்க ஜெயிக்க போகிறாங்களோ இல்லைன்னு நம்ம ஜெயிக்க போகிறோமோ, இந்த வார்த்தைக்காக தான் இப்போது இந்த ஹேண்ட்ஸ்அப். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்போ நீ எதுக்கு குருன்னு இப்படி கொலை பண்ணுறது அப்படின்னு, அதர்மம் முடிஞ்சிச்சு, யுத்தம் ஆரம்பிக்க வேண்டியதானே. ஆனால் அப்போ மட்டும் அப்படி பேசிட்டான். அப்புறம் வந்து யாரெல்லாம் இங்கே நின்றுட்டாங்க எனக்கு கூட சண்டை போடுறது, அவ்வளோ திம்முற அவங்களுக்கு, பார்க்குறவா கொண்டு போ ரதம் பண்ணுறான். அதெல்லாம் கொஞ்சம் அகங்காரத்தை பேசியிருந்தானே. இப்போ வந்து தெரியல அவங்கள ஜெயிப்பாங்களோ நம்ம ஜெயிப்போம், அதுதான் ஹெல்ப்லெஸ் ஸ்டேட் வந்துச்சு. ஆமாம், யார் முன்னாடி போவாங்களோ, யார் பின்னாடி போவாங்களோ, என்னென்னமோ நினச்சிக்கிறோம், பிளான்ஸ் போடுறோம், பட் ஹூ நோஸ் வாட் இட் இஸ். கடவுள் என்ன முடிவு பண்ணியிருக்கா, பிராரப்தம் என்ன, கர்ம செய்யறது. அதனால் இப்போ நீ எப்படி இருந்துக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி இருத்தவர அதுதான் முக்கியம். ஸோ தெரியல நமக்கு என்ன அப்படின்னா, இந்த தே ஏவ தார்த்தர ராஷ்டிராக, இந்த கௌரவர்கள் எல்லாரும் ஓகே அது சொல்லிட்டார் முதல்ல, அவங்கள ஜெயிப்பாங்களே நம்ம ஜெயிப்போம் தெரில. திரும்பி சப்போஸ் நம்ம யாருன்னு எல்லாருன்னு இந்த யுத்தத்தில் சம்ஹாரம் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறோமோ, அவங்கள எல்லாருன்னு யான் ஹத்வா, திரும்பி மேலே சொன்ன மாதிரி, அதுக்கப்புறம் அசல் எனக்கு வாழணும்னு தோணுமா, ந ஜிஜீவிஷாமஹ, அதுக்கப்புறம் எனக்கு வாழ்கிறமனே தோணுமா என்ன? அப்படிப்பட்ட தாத்தா குரு எல்லாரும் குடும்ப சபியர்கள் நிறைய பேர் பந்துகள் எல்லோரும் போனதுக்கப்புறம் எனக்கு எப்படி அசலு வாழணுமனே டிசைர், ஈவன் டு லிவ் த டிசைர் வில் நாட் பி தேர். அது இது வந்து முதல்ல யோசிக்கிறது. ரெண்டு விதமாக அவனே பேசுகிறான், அவங்க ஜெயிப்பாங்களே நம்ம ஜெயிப்போம் தெரியல. இப்போ அவங்க எப்படி, சரி நீ அவனு லெவலில் யோசி, தாத்தான்னு குரு, பாப்பா அர்ஜுனனு சின்ன பிள்ளைதான், என்கிட்ட படித்தவன் தான், இவன் மேலே நான் அன்பூட்டி கொலை பண்ணிடுறானே நினச்சிக்கிட்டு அவர் இப்படி உன்ன மாதிரி அழுவாரா, அழுந்துறாரா, நம்ம துரோணாச்சாரியர் அழுறாரா? தாத்தாவுக்கு தானே பெரிய வயசாகிடுச்சு, அவருக்கு தானே உன்ன மேலே அன்பு வந்து அழுறாரா, ஐயோ அர்ஜுனனு கூட யுத்தம் பண்ணு
தர்மராஜன் பாபம் தர்ம நினைக்கலையே பாத்தியா, ஒரு பக்கம்தான் நீயே ரெண்டு பேசுற, அவங்க ஜெயிப்பாங்களோ தெரியல நம்ம ஜெயிப்போம் தெரியல. சப்போஸ் திரும்பி நம்ம அவங்க ஜெயிச்சிட்டான், அதுக்கப்புறம் என்ன என்னால் வாழணும்னு தோணுமா என்ன? எனக்கு மேலே சொல்லிட்டேன் இல்லை, அதே ஞாபகம் வரும். அந்த சுகம் போகங்கள் என்னால் இப்படி அட்டர் கன்ஃபியூஷன் மைண்டு. இந்த மாதிரி அட்டர் கன்ஃபியூஷனுக்கு ஆளாகிறதுக்கு முன்னாடியே நம்முடைய மனசுன்னு புத்தின்னு உபயோகப்படுத்திட்டு சாஸ்திரம் பகவான் சொல்கிற வாக்கியங்களை கேட்டுட்டு ஸ்ட்ரென்தன் ஆகணும். ஸ்ட்ரென்தன் ஆனதை கரையேற முடியும். இதில் தாமதம் பண்ணவே கூடாது. பண்ணால் அஜ்ஞானம் எப்படி அப்படி டாமினேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கு. இப்போ இதெல்லாம் அஜ்ஞானமான பேச்சு இதெல்லாம். ஓகே, அப்படி பேசுகிறார். பேசிட்டு இங்கே கூடியிருக்கிற இந்த அவஸ்திதாக பிரமுகே தாத்ரராஷ்டிராக தேவயான் ஹத்வா, இப்படி அந்த அன்வயம் மொத்தத்தில் அர்த்தம் அதுதான். இப்போது இந்த ஸ்லோகத்தில் தான் ஒரு டர்னிங் பாயிண்ட்ன்னு சொன்னேன்னா என்னென்னா, வி டோன்ட் நோ. ஓகே, அவங்க ஜெயிப்பாங்களே இவங்க ஜெயிப்பாங்களே, அவங்களும் முடிவு பண்ணி தான் வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு இல்லாத அன்பு ராகம் சோகம் உனக்கு எதுக்குடா? ஆனால் காட்டுறானே. சில வாட்டி வீட்டில் நம்ம குடும்பத்தில் நம்ம ரொம்ப நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படு ரொம்ப துக்கப்படுவோம், ரொம்ப கேர் அணி அவங்கள பற்றி. ஆனால் அடுத்தவங்கள சொல்ல அடுத்தவங்கள நேரம் குடும்பத்தில் தான் நமக்கு பிள்ளை மேலே மகள் மேலே அப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப நினச்சிட்டு அவங்க அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் இப்படி எல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னே நம்ம கவலைப்படுற அளவுக்கு அந்த மனிதன் கவலைப்படுறானா? தினந்தோறும் பார்ப்போம் இதே. ஆனால் நமக்கு தான் ஏன்னா என்னோடய மைண்டு பலகீனமாக இருக்கு, அதுதான் அர்த்தம். நீ எந்த அளவுக்கு எப்படி இருக்கணும் அப்படி இரு, நீ கேர்லெஸ் இருக்கணும்னு சொல்லலை. ஆனால் வாழ்க்கையில் சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் இப்படி தான், நான் தான் இவ்வளோ கவலைப்பட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு பிள்ளை ஏதாவது நினச்சிக்கிறத, நான் தான் வீடு பற்றி இவ்வளோ கவலைப்படுறேன், அவர் ஏதாவது கவனிக்கிறாரா? இப்படி இருக்கும் சில இடத்துல, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். அவர் வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் சம்பாதிக்க வந்து போடுறேன், இந்த மாசில் சரியாக வச்சுக்க மாட்டேறங்க கவனிக்க மாட்டேறங்க ஒன்றும் சே. அவர் பேலன்ஸ் இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பேலன்ஸ் இருக்கணும்னா ரெண்டு பேருக்கு இந்த ஆத்தியாத்மிக ஞானம் வித்தியை இருக்கணும். இது முடியாது சார், நீங்கள் எப்போ சொல்லுங்க ரெண்டு பேருக்கு எங்கே தான் சரி ரெண்டு பேருக்கு வரணவனே, நீயாவது அப்படி இருந்தாலும் நான் எப்படி சமாளிச்சுக்கணும்? அதுக்கு தான் நான் கிளாஸுக்கு வரேன், நானும் பகவான் கிருஷ்ணன் சொல்கிறது பகவத்கீதை கேட்குறேன், ஐ வில் பி எ பெஸ்ட் பர்சன். ஏன் அது மேலே வேறு என்னதான் செய்ய முடியும்? ஓகே, அப்போது இது இந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இப்போது ஏழாவது ஸ்லோகம். இப்போ வரைக்கும் ஒன்றாவது அத்தியாயம் இந்த ஆறு ஸ்லோகங்களும் இருக்குது, எது ஞாபகம் இருக்கோ எது ஞாபகம் இல்லையோ பரவாயில்ல, வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஸ்லோகா. இங்கே தான் இப்போது அர்ஜுனன் வந்து சிஷ்யன் ஆக போகிறான். ஒரு மனிதன் வந்து சிஷ்யன் ஸ்திதிக்கு சிக்ஷார்த்தி ஆனாதான் அங்கே குரு உருவாக முடியும். இப்போ நான் குரு சொல்லிக்க மாட்டோம், நாங்கள் யாரும் எந்த குரு யாரும் சொல்லிக்க மாட்டாங்க, ஏதோ சொல்லிக் கொடுக்குறானே. ஸோ நான் குரு அப்படியே டீச்சிங் அந்த சொல்லிக் கொடுக்குற ஸ்தானத்தில் இருக்கணும்னா அட்லீஸ்ட் ஒருத்தராவது என்கிட்ட மாட்டிருக்கணும். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு விக்டிம் இருக்கணும். நீங்கள் ஒருத்தராவது நான் சொல்கிறத கேட்குறதுக்கு வந்தால் நான் அப்படி குரு ஆகிடுவேன். பகவான் கிருஷ்ணர் வந்து அதுக்காக எதிர்பார்த்துட்ருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்ததே அவதாரம் எடுத்து இதுக்கு தான், இது மூலமாக நான் லோகத்தை கொடுக்கணும். அதனால் இவனுக்கு வாய் திறந்து கேட்க மாட்டானே கேட்க மாட்டானே எப்போ கேட்குறான் எப்போ, நான் அவருக்கு ரொம்ப இச்சிங்க இருக்கு, நான் குரு ஆகணும் ஜெகத்குரு ஆகணும்னு எதிர்பார்க்குறார். அப்போது குரு அதனால தான் ஒரு ஜ்ஞானி இருந்தால் கூட அவர் ஜ்ஞானியா இல்லையா, அவர் பேச தெரியுமா இல்லையா, அவர் சொல்லுவார் ஏதாவது நல்லதானே நமக்கு தெரியாது. நம்ம எப்போ வந்து சிஷ்யனுடைய ஸ்தானத்துக்கு வந்து ஏதோ சொல்லுங்க கேட்கணும் அப்படின்னு ஸ்ரத்தையோடு நம்ம இருக்கும்போது தான் அந்த குரு தத்துவம் குரு அவரில் உத்பவிச்சுடுவார் தவிர, அதனால் ஜ்ஞானியாக இருந்தால் கூட அந்த டீச்சிங் நடக்காது, நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ யார் முக்கியம்?
சிஷ்யன் ரொம்ப முக்கியம். நம்ம எப்பவுமே சிஷ்யனுடைய ஸ்தானத்தில் வச்சுக்கணும். அப்போதான் பகவானே குருவாக வந்து அவரே ப்ரொவைட் பண்ணி அவரே ஏதாவது நமக்கு வழி காட்டுவார். அப்படி தான் நடக்கும் இதெல்லாம். ஸோ குரு சிஷ்ய முக்கியத்துவம் இங்கே படிக்கிறோம். இப்போது இது முடிஞ்சால் மனப்பாட்டம் பண்ணுங்கோ. அப்போ எப்போ கூட சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் வேறு சந்தர்ப்பத்தில். இது அர்த்தம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். கார்பண்ய தோஷோபஹத ஸ்வபாவஹ. பிருச்சாமி த்வாம் தர்ம சம்மூட சேதாஹ. யஸ்ரேயஸ்யான் நிஷ்சிதம் ப்ரூஹி தன்மே. சிஷ்யஸ்தேஹம் ஷாதி மாம் த்வாம் ப்ரபன்னம். கார்பண்ய தோஷ உபஹத ஸ்வபாவஹ. ஒரு பெரிய பகுவிரிஹி சமாசம் அது. உபஹதா மீன்ஸ் நான் இழுக்கப்பட்டிருக்கேன், ஓகே, அதில் மாட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா கரப்டட் பை, ஓகே, லூட்டட் அவே பை, இன்கேப்பபிள் ஆயிட்டான். ஓகே, என்னோட மைண்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா கார்பண்யமனே தோஷத்தினால, ஓகே, கார்பண்யம்னா இங்கே மிசரி, துக்கத்தினால. துக்கம் ரொம்ப இருக்கும்போது மைண்ட் எதுவுமே வேலை பண்ணாது, புத்தி வேலை பண்ணாது. முக்கியமாக எந்த டெசிஷன் எடுக்க முடியாது, அசல் எதுவுமே திங்க் பண்ணாது, டல் ஆகிடும். ஓகே, ஸோ அந்த மாதிரி என்ன சொல்கிறது, இங்கிலீஷில் சொல்லணும்னா அதை கரப்டட், கன்ஃபியூஸ்டு, டிஸ்டர்ப்டு, டிஃபங், ஓகே, ஸ்டன் ஆகிப்போச்சு மைண்ட், அப்படி ஸ்தப்தம் ஆகிப்போச்சு. ஒன்றும் யோசிக்காது புத்தி அங்கே. ஏன்னா அவ்வளோ துக்கம் ஆவரிச்சு போது அப்படிப்பட்ட கார்பண்ய தோஷத்தினால நான் என்னுடைய லோயர் மைண்டு, புத்தி வேலை செஞ்ச மைண்டு ஒன்றும் பண்ணாது. இப்போ புத்தி வேலை செய்யாத அளவுக்கு இந்த லோயர் மைண்டு துக்கத்தினால, துக்கத்துக்கு ஆளாகி அது வந்து கார்பண்ய தோஷனா. ஸோ உபஹத ஸ்வபாவம் ஆகிவிடு, டேக்கன் அவே பை, இந்த துக்கம்தான் என்னை ஏமாற்றி இப்படி பண்ணிச்சு, அந்த மாதிரி அர்த்தம். ஸோ அதனால் இப்போ ஒத்துக்கிறான், வாட் இஸ் மை சிச்சுவேஷன், இப்போ என்னுடைய நிலம் என்ன தெரியுமா, கார்பண்ய தோஷத்தினால் என்னோடய மனசு வந்து ரொம்பவே துக்கத்துக்கு அடிமையாகிடுத்து, ஆளாகிடுத்து, அப்புறம் கன்ஃபியூஷன் ஆயிருக்கேன்னு. இதுதான் வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன தெரியலையோ, எப்போ இல்லை கன்ஃபியூஷன் வருதோ, நம்மளால் முடிவு பண்ண முடியல, அப்படி இருக்கும்போதும் பகவானுக்கிட்ட சொல்ல வேண்டியது எனிடே, எந்த இதுக்காவது இது சொல்லிக்கோங்க, அந்த மனப்பாட்டை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, என்ன ஆச்சு, தர்ம சம்மூட சேதாக, அதனால் என்னுடைய புத்தி வந்து சேத்தகான்னா இங்கே புத்தி ரொம்பவே, என்னோடய புத்தி வந்து அறிவு, தர்மம் என்ன அனேது அதர்மம் என்ன அனேது, முக்கியமாக தர்மம் என்ன அனேது முடிவு பண்ண முடியாமல் டெல்யூட் ஆயிடுச்சு, ஏமாந்து போச்சு. அதுக்கு தெரியல, இப்போ டிசிஷன் பண்ண தெரியல, யோசிக்க தெரியல. அதனால் இதுக்காக தான் பகவான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். அந்த மேல ஸ்லோகத்திலேயே நமக்கு தெரியலையா எது நல்லதுன்னு அப்படின்னு சொன்ன பகவானுக்கு பிடிக்கல, பத்தலை. ஏன்டா அப்படி அறக்குறையாக சொல்கிறேன், வாய் திறந்து நல்ல சப்தத்தோட நல்ல பளிச்சுன்னு சொல்லே, பளிச்சுன்னு சொல்கிறான் இப்போ, பளிச்சன் இப்படி தான் சொல்கிறான், என்ன புத்தி கட்டி போச்சு, எனக்கு குருவோ சாஸ்திரமோ ஏதோ வடிகாட்டினார், நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் அனுபவித்தது எல்லாமே எனக்கு துக்கத்தில் தான் கொண்டு போயிடுச்சு. எல்லோரும் வாழ்க்கை அப்படின்னு, அதனால் அது ஒத்துக்கணும். நம்ம எனக்கு ப்ராப்ளம் இருக்கே, நான் அஜ்ஞானத்தில் இருக்குன்னு ஒத்துக்கலைன்னா நம்ம சிஷ்யன் ஆக மாட்டோம். இல்லை நான் 10-15 வருஷமாகவே சார் நான் நிறைய பாராயணம் பண்ணுறேன், அங்கே படித்தேன், இங்கே படித்தேன், டிவியில் நிறைய பார்க்குறேன், அவர் பேசினதை பார்த்தேன், இவ்வளோ பேசினதை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவத்தில் கேட்டிருப்பீங்க, கேட்டிருக்கலாம், நிறையவே ஏதோ நீங்களாகவும் படிச்சிருக்கலாம். அந்த மாதிரி பாவத்தோடு வந்து இங்கே பகவத்கீதை சொல்லி தரும்போது உட்கார்ந்தா
சில பேர் வந்து பார்க்கலாம் இவர் எப்படி சொல்லுவாரோ, நான் நிறைய கேட்டு வச்சுருக்கேன் இவருக்கு சொல்ல தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குருன்னு டெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்தால் என்னதான் பிரயோஜனம் நமக்கு? நம்ம சிஷ்யன் ஆகணும். இவர் சொல்கிறது கரெக்டானு ஒத்துக்க வேண்டாம், கர்மம் முக்கியமா, கோயிலுக்கு போகிறது முக்கியமா, உபாசனை பண்ணுறது முக்கியமா, எது முக்கியம்னு சொல்லாத. நீ ஃப்ரீ உன்னோட ஹிருதயத்தில் ஓப்பனாக வச்சு சொல்கிறது கேளு முதல்ல, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறது அது நல்லதா இது நல்லதா. இப்படி பகவத்கிட்டையே கேட்டுட்டு இருந்தால் போதுமா? எது முடிவு பண்ணாது, ஆனால் லிசன், ஓப்பன் மைண்ட் இருக்கணும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேயே நிறைய பேர் ஏமாந்து போவாங்க. அதனால் குரு கடிச்சானோ சாஸ்திரம் சொல்லிட்டு இருந்தானோ மேலே வரமாட்டாங்க, பக்கம் கொண்டு வந்துக்க மாட்டாங்க. என்ன அந்த உள்ள படிய வாசனை அகங்காரம் ஏதோ ஒன்று வந்து இப்படியெல்லாம் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, இப்படியெல்லாம் பாவனை இருக்கக்கூடாது. அதுக்கு இந்த ஸ்லோகம் நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது. அதனால் துவாம் புருச்சாமி, இப்போதா வாய் திறந்து நான் ஒன்று கேட்குறேன். இவ்வளோ நாள் சொல்லவே இல்லை பாருங்களேன், எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, 3-4 மாதம் ஆயிடுச்சு பகவதி. துவாம் புருச்சாமி, என்ன கேட்குறே? ப்ரூஹி தத், எனக்கு சொல்லு. ஓகே, தத்து சொல்லு, என்னது? எத் சாத், எது நான், எது எனக்கு நீ சொன்ன, எதி எனக்கு, எஸ்யாத்தன எதி எனக்கு, நிச்சிதம் ஸ்ரேயகமே, எனக்கு கண்டிப்பாக நல்லது ஏற்படும், நல்லது நடக்கும், எனக்கு ஸ்ரேயஸ்ஸு, ஸ்ரேயக வார்த்தை இருக்க, எனக்கு நல்லது அது வந்து நிச்சிதம் பண்ணி. ஆ, திரும்பிங்க நீங்கள் வந்து பலது சொல்லாது, பண்ணால் பண்ணு போனப்போ நினைக்கிறேன் நீங்கள் அதையும் வாங்கலாம் இதையும் வாங்கலாம் இப்படி ரெண்டு ரெண்டும் சொல்லாது எனக்கு, மூணு அப்புறம் அது பண்ணு இது பண்ணு அப்படி பண்ணுது, ஒன்று சொல்லு எனக்கு புரியுற மாதிரி புரிய, எனக்கு எது திரும்பி நீ 10 சொல்லிட்டு எனக்கு கொடுப்பாத. அந்த வார்த்தை முக்கியம், நிச்சிதம் ஸ்ரேயம், எனக்கு கண்டிப்பாக எனக்கு நல்லது ஸ்ரேயஸ் ஏற்படுமா நீ? ஓகே, அது வந்து அகம் தே சிஷ்யா, பாருங்க அந்த வார்த்தையும், என்ன உன்னுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கிட்டு, பார்த்தீங்களா எவ்வளோ முக்கியம், என்ன நீ உன்னுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கிட்டு, அகம் தே சிஷ்யா, அதுக்கப்புறம் மாம் ஷாதி, எனக்கு வந்து உபதேசம் பண்ணனு கேட்கல, எனக்கு டீச் பண்ணன்றாரு. இந்த ஷாதி என்ன இங்கே அர்த்தம், எனக்கு வந்து நீ அதை சொல்லித்தா எனக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணு, ஷாதி மாம், ஓகே, அது டீச் பண்ணு. ஏன்னா பிரபன்னம் துவாம், நான் உனக்கு வந்து சரண்டர் ஆயிருக்கேன். பார்த்தீங்களா, சிஷ்யன் வார்த்தை, சரண்டர் வார்த்தை, அதுக்கப்புறம் எனக்கு புரியல நல்லது எதுன்னு, அதனால் நீ வந்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா, இப்போ எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வாய் திறந்து ஓப்பனை சொல்லிட்டான். அப்படி ஓப்பன் ஹார்ட் மைண்ட் இருந்தாதான் சாஸ்திரம் பேசுகிற பேச்சு, குரு சொல்கிற வார்த்தைகள் வந்து நமக்கு ஹிருதயத்துக்குள்ளே போகும், எந்த ப்ரிஜுடியஸும் இருக்கக்கூடாது. ஓகே, அட்லீஸ்ட் சில வருஷங்கள், அதனால் எந்த முடிவும் அப்படி இல்லை, கிராஜுவலாக கிரமமாக கொஞ்சம் கொஞ்சமாக கேளு கேளு புரிஞ்சுக்கோ விஷயத்தனே, அப்புறம் பாரு உனக்கு எப்படி மாற்றம் ஏற்படுவானே. அதனால் அந்த பொறுமை இருக்கணும். சிஷ்யன் ஆகிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டேங்க. சிஷ்யன் என்ன அர்த்தம் இங்கே சொல்லணும் நான், சிக்ஷா யோக்யா சிஷ்யா, சிக்ஷனை கொடுத்தா அது வாங்கிக்கிறதுக்கு தகுதி இருக்கிறவன் சிக்ஷார்த்தி. இந்த வார்த்தையிலேருந்து வந்தது தான் சிக்கு, சும்மா இங்கே ஒரு சைடு பாயிண்ட்டு, சிக்குன்னு என்ன தெரியுமோ, அது அந்த பாஷையில் ஷா வந்து காவா மாறும், அவங்களுக்கு அது ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டாங்க, அதனால் அந்த சிக் சிஷ்ய சிஷ்யத சிக்கு சிக்கு ஆயிடுச்சு, நாட் எஸ்ஐசிக்கு சிக்கு, அது எல்லாம் நம்ம ஆல்ரெடி சிக்குதா சிஷ்ய. அதனால தான் சிக்கர்கள் எல்லாருமே அவங்க குரு சொல்லி கொடுத்தது ஃபாலோ பண்ணுறதுக்கு பாருங்கள் அவங்க எப்படி, அதே அந்த சமயத்தில் தேவைப்பட்டதே சொல்லிக் கொடுத்தாங்க, நல்லது அதையும் மொத்தம் எல்லாமே பரமார்த்த தத்துவத்துக்கு தான்.
சரியா? அதனால் சிக்ஸ், அதனால் அஜ்ஞானம் இருக்கே, எனக்கு ப்ராப்ளம் இருக்கே, அஜ்ஞானம் அனை ப்ராப்ளம் அனை இருக்கிறது ஒத்துக்கிறது தப்பு கிடையாது. அதான் என்ன பிறக்கும்போது நம்ம அஜ்ஞானத்தை பிறந்தோம்னு சொன்னோம் இல்லையா? ஆனால் அந்த அஜ்ஞானத்திலேயே இருக்கிறது விரும்புறது பாபம். டு பி ஆஸ் இக்னோரண்ட் இஸ் நாட் சின், பட் நாட் ட்ரைங் டு கம் அவுட் ஆஃப் தட் இக்னோரன்ஸ் இஸ் எ சின். நான் அஜ்ஞானத்தில் இருக்கேன், அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணாமல் இருக்கிறது பாபம், பெரிய தவறு. அஜ்ஞானம் இருக்கு எனக்கு தெரியல நீ சொல்கிறதுல என்ன? இப்போ யாரோ ஏதோ கேட்டால், நீங்களே திடீர்னு ஏதாவது கேட்டால், ஏதாவது தமிழும், எனக்கு தமிழும் தெரியாது, எனக்கு தேவாரமும் தெரியாது, அப்புறம் பாசுரமும் தெரியாது, எதுவுமே தெரியாது, கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல போச்சுல, தெரியாது எனக்கு. ஏன்னா எல்லாம் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லையே, ஹம்பிள்னஸ் இருக்கணும், அதுக்கு பேர் ஹியூமிலிட்டி. இப்போ என்ன எனக்கு தெரியலன்னு சொன்ன என்ன போச்சு? போச்சு, தெரியல நினச்சிக்குவான். அது ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஆக்ட் பண்ணி அப்படி இப்படி சொல்லணும்னு ஆக்ட் பண்ணால் மாட்டுக்குவேன். எதுக்கும் லோகத்தில் கூட அப்படி தான் இருங்கோ. எங்கே யாராவது உனக்கு தெரியுமான்னா பூஸ்ட் பண்ண வேண்டாம், நிஜமாக தெரியாது. என் சுவாமிஜி சொல்கிறார் இது ஒரு பெரிய மகாமந்திரம்னு சொல்லுவார் அவர். அப்படி ஏதாவது ஐ டோன்ட் நோ, அது சொல்ல போ, அதோடு முடிஞ்சு போச்சு. அவனு உனக்கு அவமானம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீ சுகமாக இருப்ப, தேவையில்லாத அதை சொல்லி அப்படி சொல்லி அவங்க பத்து கேட்டு அப்புறம் எனக்கு தெரிய. அதனால் அது தப்பு கிடையாது. ஸோ சில பேர் அவங்களுக்கு அவங்களுக்கு அஜ்ஞானம் இருக்கிறதுனே அசல் அவங்களுக்கு தெரியாது. ஒரு கேட்டகரி, ரெண்டாவது கேட்டகரினு அவங்களுக்கு அஜ்ஞானம் இருக்குதுன்னு தெரியும், ஆனால் அது ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்கணும்னா அது எப்படி போ நீக்கிக்கணும்னு பண்ண மாட்டாங்க. ஆனால் இவன் வந்து இப்போது மூணாவது கேட்டகரிக்கு வந்துட்டான், எனக்கு அஜ்ஞானம் இருக்குதுன்னு தெரியும், இது எனக்கு நீக்கணும்னு ஆசை இருக்கே, அது நீக்கிக்கிறதுக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த சகாயம் எடுத்துக்கணும். அப்படி எல்லாருக்கும் நமக்கு சகாயம் பண்ணுறதுக்கு தான் சாஸ்திரம் நிற்கிறது. எதுக்கு இத்தனை சாஸ்திரம் வச்சுருக்கு? எதுக்கு பகவான் இந்த பகவத்கீதை பேசிட்டு போனார்? அதனால் அதுக்கு நானும் அது யார் எனக்கு சொல்லி கொடுப்பாங்களோன்னு சொல்லிட்டு அந்த குரு நீ நான் அடையணும். அப்படி குரு மூலமாக அந்த சாஸ்திரத்தினே என்ன அந்த சாஸ்திரத்தின் அவர் அதில் இருக்கிற விஷயத்தினே வெளியில் நமக்கு புரியுற மாதிரி ஹவு டு ஓப்பன் த சாஸ்திர, அதுக்கு தான் சம்பிரதாய பத்தமான. இது குருவுக்கு தெரியும், அந்த அவர் வந்து அவர் குருக்கிட்ட படிச்சிருப்பார், அப்போ தான் குருன்னு சொல்ல முடியும். அவரும் இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கணும், அவர் அவர்கிட்ட படிச்சிருக்கணும் சம்பிரதாய பத்தமான விதமாக. ஏதோ அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அதி இது பேசாமல் ஒரு சிஸ்டமேட்டிக்கான டீச்சிங் இருந்தால் தவிர விஷயம் புரியாது. அதுதான் இப்போது பகவான் பண்ண போகிறார், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழாவது ஸ்லோகம் ரொம்ப முக்கியமாக அர்ஜுனன் பேசுகிறார். அதுக்கப்புறம் ஸோ ப்ராப்ளமும் கண்டுபிடிச்சிட்டான், ஹெல்ப்லெஸ்னஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டான், ஐ மீன் அவனுக்குள்ளே இருக்கிறது சரண்டர் ஆயிட்டான். எப்போ நம்ம சாஸ்திரத்துக்கு சரண்டர் ஆகிறோமோ, ஓகே, நான் அந்த குருவன்னு கூட சொல்ல மாட்டேன், சாஸ்திரம் சொல்லி கூட குருவாக இருக்கணும். இப்போ இங்கே இன்னொரு பாயிண்ட் பாருங்க, இதோட நிறுத்துறோம். சப்போஸ் எனக்கு இத்தனை எல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு யூ நம்ம வாழ்க்கையில் வி கேன் சரண்டர் டு சம்படி. எப்படி ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ மொத்தத்தில் ஒருத்தர்கிட்ட போய், யாரோ பெரியவரோ இல்லை ஒரு சுவாமியோ ஆத்தியாத்மிகமாக இருந்தால் எனக்கு மந்திரோபதேசம் பண்ணுங்கோ. நிறைய பேர் மந்திரோபதேசம் பண்ணுறாங்க இல்லையா, உங்களால் நீங்கள் வந்து எனக்கு அந்த மந்திரத்தின் மந்திர தீட்சை கொடுங்கோ அப்படின்னு கேட்போம். நல்லதா மந்திர தீட்சை சில பேர் கொடுப்பாங்க, வாங்கிக்கிறோம். ஆனால் அந்த கொடுக்குற மந்திர தீட்சை அவர் நம்ம குரு பாவத்தில் வணங்கி நமஸ்காரம் பண்ணி அது அவருக்கு அதெல்லாம் பண்ணு ஒரு விஷயமாக பண்ணுவார், தட்சிணை கொடுப்போம், நமஸ்காரம் குரு எனக்கு தீட்சை கொடுத்தீங்க. ஆனால் அப்படி அர்ஜுனன் மந்திர தீட்சை மாதிரி எதுவுமே கேட்கலை. நல்லா புரிஞ்சுக்கணும், மந்திர தீட்சை வாங்கிறது நல்லது தான், மந்திர தீட்சை சித்த சுத்திக்கு தான் பிரயோஜனப்படும் தவிர ஜானத்துக்கு பிரயோஜனப்படாது. அதனால டீச் மீ என்றான், எனக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லு,
அவனுக்கு தான் நிறைய மந்திரமே தெரியும். என்ன பிரம்மாஸ்திர மந்திரம் தெரியும், ஆக்னேய ஆஸ்திர மந்திரம் தெரியும், அப்படி ஒரு சின்ன மந்திரமாக சொல்லுங்களேன். இப்படி பண்ண ஹாரி பாட்டர் மாதிரி அப்படி டக்குன்னு ஏதாவது மேஜிக் நடக்கிற மாதிரி மந்திரம் சொல்லலை. மந்திரம் வந்து மனசினை சாந்தப்படுத்தி சுத்திப்படுத்தும் தவறே ஞானம் வராது, சரியா? அதனால் மந்திரம் கேட்குறது இல்லைங்க, அர்ஜுன டீச்சிங் கேட்குறான். இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லிவிட்டு அவங்களுக்கு புரியும். இப்போ ஒருத்தனுக்கு பசிக்குது, பசிக்குது, அவனுக்கு வந்து இது சைனீஸ் ப்ராவர்பில் சொல்லுவாங்க இங்கிலீஷில், த பர்சன் ஹூ இஸ் ஹங்கர் யூ மே கிவ் ஒன் ஃபிஷ், ஒரு மீன் கொடுத்தான், சரி பசியோடு இருக்கியா சாப்பிட்டுக்கணும், பட் நாளைக்கு திரும்பி பசியன்னு வருவான். அதனால் பசியோடு இருக்கிற ஒருத்தனுக்கு எப்படி ஒரு நீ மீன் ஃபிஷ்ஷு கொடுக்கறதுக்கு பதிலாக இஃப் யூ டீச் ஹிம் அவுட் டு ஃபிஷ்ஷிங், மீன் பிடிக்கிறது எப்படின்னு நீ சொல்லி கொடுத்தா அவன் திரும்பி ஒரு கெட்ட வரமாட்டான். இதுதான் மந்திரத்துக்குன்னு டீச்சிங்க்கு சாஸ்திர உபதேசத்துக்கு வித்தியாசம். மந்திரம் கொடுக்கறது எப்படின்னா அது பண்ணிட்டுரும், திரும்பி இன்னொரு சந்தேகம் வரும். இப்போது அர்ஜுனனுக்கு மந்திரம் மாதிரி கொடுத்துருந்த சகஜமாக லோக்கல் அப்படி தான். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டுக்கே அனுக்கில் வச்சுக்கலாம், ஒரு அட்வைஸ் கொடுத்தோம், அட்வைஸ் இஸ் டிஃப்ரெண்ட் அண்ட் பரிபூர்ண ஜானம் டீச்சிங் இஸ் டிஃப்ரெண்ட். இன்னைக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தா வெரி குட், நீங்கள் கொடுத்த அட்வைஸ் எனக்கு உபயோகப்பட்டுச்சு, நான் எனக்கு பிரயோஜனப்பட்டுச்சுன்னு அடுத்த நாள் வந்து தேங்க்ஸ் சொல்லிவிட்டு ஒரு மாதம் கழிச்சுட்டு திரும்பி இன்னொரு சமஸ்யைக்கு அட்வைஸ் போடுவான். திரும்பி எந்த அட்வைஸுக்கு வராமல் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஞானத்தினை, அதான் எனக்கு மீன் பிடிக்கிறதே சொல்லி கொடுத்தா நான் அடிக்கடி போய் வாங்க வேண்டியது இல்லையே, நான் என்ன காலம் இழைக்கிறேன். அப்படி தான் ஞானம், இதுதான் நிஜமான உபதேசம் தவிர சின்ன சின்னது ஏதாவது அதெல்லாம் சைடு தான். அப்போ இது இல்லைன்னா பகவான் எதுக்கு இவ்வளோ ஸ்லோகம் பேசணும், 700 ஸ்லோகம் முதல் அத்தியாயம் எடுத்துட்டா கூட கிட்டத்தட்ட 550 ஸ்லோகம், ஏன் இவ்வளோ சொல்லிக் கொடுக்கணும்? கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளே துவாரகா நகரத்தின் உருவாக்குன அந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்குள்ளே இருக்கிற துக்கத்தின் ஒரு க்ஷணத்தில் டேன் ஏன் பண்ணல அப்படி, ஒருவேளை இங்கே நான் யாராவது உட்காந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கி பகவத்கீதை கிளாஸில் இன்றைக்கே முடித்தாச்சு, பகவத்கீதை எல்லாம் சொல்லி போகிறதில்ல, எல்லாரும் கண்ணு மூடிக்குங்கோ டேன் விபூதி வாங்கிக்குங்கோ. அத்தனை வாட்டி எங்கேருந்து எல்லாம் விபூதி வாங்கிட்டு வந்தோம் இவ்வளோ வருஷம் நம்ம வாழ்க்கையில், எத்தனை வாட்டி எத்தனை கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், என்னதான் ஆயிடுச்சு. ஆனால் 3 மாதம் பகவத்கீதை கேட்டதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, என்ன ஆயிட்டுருக்கு, அது அவங்க அவங்களுக்கு கவனிச்சுக்கணும். மேலும் அடுத்த ஸ்லோகங்கள் அடுத்த வாரம் பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹ ஓம் ஹரி ஓம் தத்சத்.